ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இந்த வீடியோவில் ஒரு விளாக் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நான் காலையிலேருந்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்தாச்சு. சரி, நம்ம கொஞ்சம் நேரம் நடக்கலாம்னு சொல்லிட்டு தான் மாடிக்கு வந்து கொஞ்சம் நேரம் நடந்தேன். ஒரு அரை மணி நேரம் போல் நடந்திருப்பேன். அதுக்கப்புறம் வந்து நான் கீழே போயாச்சு. நம்ம காலையில் வந்து எழுந்துட்டு அன்றைக்கி வந்து எப்படி ஆரம்பிக்கணும் ஃபஸ்ட்டு, அது போல் தான் வந்து அன்றைக்கி டே ஃபுல்லாகவே நம்ம இருப்போம். ஒருவேளை நம்ம வந்து பாசிட்டிவாக இருந்தாங்கன்னா அன்றைக்கி டே ஃபுல்லாகவே நம்ம பாசிட்டிவாக தான் இருப்போம், ஹாப்பியாக இருப்போம். அந்த மாதிரி தான் ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ணலாம். மாடியிலேருந்து பக்கமே மரம் இருக்கிறதுனால நிறைய பறவைங்க அந்த மரத்தில் இருக்கும். அது வந்து கீச்சு கீச்சுன்னு கத்துறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் கேட்குறதுக்கு. அதை கேட்டுகிட்டே வந்து தான் நான் நடந்துகிட்ருப்பேன். முன்னாடியெல்லாம் வந்து நடந்துகிட்டு இருந்தேன். இடையில பாப்பா இருக்கிறதுனால நிறுத்திட்டு இருந்தேன். இப்போ வந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ரெகுலராக நம்ம இந்த மாதிரி நடக்கிறதோ இல்லை தியானம் பண்ணுறது, யோகா பண்ணுறது, ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா அதை வந்து விடவே மாட்டோம். கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்தால் போதும். ஒரு 5 to 6க்குள்ளே நம்ம எழுந்துட்டு ஒரு அரை மணி நேரம் நம்ம இதுக்காக ஒதுக்குனோங்கன்னா நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது இல்லையா? அதனால தான் வந்து நான் கொஞ்சம் சீக்கிரமாக எழ ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மா வந்து ரெகுலராக நடப்பாங்க. ஒரு 5:30க்கெலாம் நடக்க ஆரம்பித்தாங்கன்னா 1 கிலோமீட்டர் வரைக்கும் நடந்து போயிட்டு வருவாங்க. இப்போ வந்து வெளியில் போக முடியாதனால மாடியிலேயே வந்து நடக்கிறாங்க. அவங்கள பார்த்து தான் நானும் சரி நம்மளும் நடக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நடக்க ஆரம்பித்தேன். இப்போ வந்து நான் ரெகுலராகவே நடக்க ஆரம்பிச்சிட்டேன். அதனால் எனக்கு கொஞ்சம் சுறுசுறுப்பாக எல்லா வேலையும் கொஞ்சம் சீக்கிரமாக முடிஞ்சிற மாதிரி இருக்குது. நீங்களும் இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நடந்து முடிஞ்சாச்சு. இப்போ வந்து நான் கீழே வந்துட்டேன். காலையில் வந்து எங்கள் அம்மா கசாயம் போட்டு கொடுப்பாங்க. அது வந்து இன்றைக்கி போடல. அதனால் நான் வந்து டீ போட போகிறேன். டீ வைக்கும்போது எப்பயுமே வந்து நான் கற்பூர வெத்தலை போடுவேன். எங்கள் வீட்டில் இருக்கிறதுனால டெய்லியுமே நான் வந்து போட்டுருவேன். எங்கள் வீட்டில் அதிகமாக எல்லாருமே வந்து டீ தான் விரும்புவாங்க. அதனால் வந்து டீ போடுவேன். முன்னாடி வந்து மாடு பால் கறக்காம இருந்தது. அதனால் வந்து ஒரு டைம் மட்டும்தான் டீ வைப்போம் கடையில் வாங்கிட்டு வந்து. இப்போ வந்து மாடு பால் கறக்குனால காலையிலையும் சாயந்தரமும் 2 நேரமும் டீ வச்சு குடிப்போம். சில பேர் வந்து டெய்லி வந்து டீ குடிச்சாகணும் அந்த டைம், இல்லைன்னா வந்து தலைவலிக்கிற மாதிரி இருக்குன்னாங்க. ஆனால் நான் வந்து டீ இருந்தாலும் இல்லைனாலும் சரி நமக்கு ஒன்றும் தெரியாது அந்த மாதிரி. ஆனால் ஈவினிங் டைம் கண்டிப்பாக வந்து குடிச்சிருவோம். அவ்வளோதான், கொஞ்சம் வேலைலாம் முடிச்சுட்டேன். முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பசங்களோட உட்காந்துட்டேன். ஏன்னா இவங்க வந்து நம்ம ஏதாச்சும் கொஞ்சம் ஏமாந்தோம்னா போதும் ஏதாச்சும் ஒரு சேட்டை பண்ணிவிடுவாங்க. இப்போது அந்த மாதிரி தான் பாருங்க, பக்கம் வந்து தண்ணி இருக்குது, அதில் போய் எடுத்தது கீழே ஊற்றிட்டுருக்காங்க. என்ன பூ அது? ஷாய், பூ பேர் என்ன? பேர் என்ன சொல்லு. செம்பருத்தி, ஹைபிஸ்கஸ். சாய்க்கு வந்து லைட்டாக கோல்டு இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கசாயம் கொஞ்சம் ஊற்றலாமேன்னு சொல்லிட்டு தான் வெத்தலைலாம் பறிச்சிட்டு இருக்கேன். பத்து நாளைக்கு ஒரு டைம் இந்த மாதிரி கசாயம் வந்து செஞ்சு கொடுப்போம். சாயம் வந்து கொஞ்சம் அடம்பிடிப்பான் குடிக்கிறதுக்கு. பாப்பா வந்து டக்குன்னு குடிச்சிப்பா. வெத்தலை, கற்பூர வெத்தலை, தூதுவளை, கொஞ்சமாக மிளகு, சீரகம், துளசிலாம் சேர்த்து நல்லா வந்து இடித்து அந்த சாறை எடுத்து நம்ம கொடுத்துட்டோம்னா குழந்தைங்களுக்கு வந்து சளியெல்லாம் வந்து சரியாக போயிடும்.
இன்றைக்கும் அதே போல் தான். பாப்பா வந்து டக்குன்னு குடிச்சாச்சு. சாயந்தரம் வந்து பயங்கரமாக அடம் பிடிச்சான். உள்ளேயும் வெளியே வந்து கதவு சட்டுன்னு குடிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருந்தான். பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டான். ஆனால் எப்படியாச்சும் நம்ம கொஞ்சமாக ஊதி எல்லாமே ஊற்றிட்டோம். கொஞ்சம் நேரம் அழுதுகிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் வந்து சமாதானம் ஆயிடுச்சு. யார் தூங்குதுப்பா? பாப்பா. நீ தூங்கலையா? இப்படி தட்டி விடணும், இங்கே தட்டி விடணும். ஃபேன் ஓடுதுப்பா, ஃபேன் தான் ஓடுது. இருப்பா. மழை வந்து 2-3 நாள் ஆச்சு. அதனால் வந்து அம்மா வீட்டு கழனி வந்து இப்போ ஓட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ வந்து ஓட்டினாங்கன்னா புழுதி வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதம் வந்து கலக்கா போடுற மாதம். இப்போ வந்து நம்ம போட்டோங்கன்னா இந்த மழையிலே வந்து விளைஞ்சிரும்னு சொல்லுவாங்க. வைகாசி பட்டம். அதனால் வந்து இப்போ போட்டுட்ருக்காங்க. இது வந்து 2 டைம் ஓட்டுவாங்க. இப்போ ஒரு டைம் ஓட்டுவாங்க. ஒரு 2 நாள் விட்டு அதுக்கப்புறம் வந்து இன்னொரு டைம் ஓட்டுவாங்க. நல்லா வந்து புழுதி ஆகிடும். அதுக்கப்புறம் தான் வந்து கலக்கா போட ஆரம்பிப்பாங்க. சாயும் பாப்பாவும் 2 கழனி ஓட்டுனதுக்கப்புறம் தான் வந்து டிராக்டர் விட்டு இறங்குனாங்க. அது வீட்டாண்ட வந்து தான் இறங்குனாங்க. அது வரைக்கும் இறங்கவே இல்லை. பயங்கர ஹாப்பியாக இருந்தாங்க டிராக்டரில் உட்காந்துருந்ததுனால. நம்ம வந்து கிராமத்தில் இருந்தோங்க. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து மிஸ் பண்ணக்கூடாது. அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.